டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 15 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பம்பர் அண்ட் ஹூக் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பம்பரும் ஹூக்கு பெட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. 2016 மாடல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90% வந்துருக்குங்க. ரியர் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 50% வந்திருக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஸ்பீட் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். அந்த வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டியோட விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை சொல்கிறாங்கன்னா 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. 3,80,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க அந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடி இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடி நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.